அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் மூட்டு தேய்மானத்தை சுயமாக எப்படி பரிசோதனை பண்ணுறது வீட்டிலே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் இந்த மூட்டு தேய்மானத்துக்கு நிரந்தரமான தீர்வு என்ன, இதை மூட்டு தேய்மானத்தை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மூட்டு தேயும் போது படி ஏறி இறங்குறதுல ரொம்பவே வலிக்கும். சில பேரால் முடியாது. சமணங்கால் போட முடியாது. சமணங்கால் போட ரேஞ்சு குறைஞ்சிக்கிட்டே வரும். நடக்கிற தூரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் தூரத்து மேலே நடக்க முடியாது. அந்த தூரமும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இந்த மூட்டு வலிக்கு இன்றைக்கி பலதரப்பட்ட சிகிச்சைகள் இருக்குது. நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட். நான் ஃபாலோ பண்ணுறது ஆஸ்திரேலியன் அண்ட் நியூசிலாந்து மெத்தட்ஸ். இதில் இந்த பெல்ட் மாதிரி யூஸ் பண்ணி மூட்டோட ஸ்டிஃப்னஸ் அன்லாக் பண்ணுவோம். மூட்டு எங்கே லாக் ஆகிருக்கோ அதை அன்லாக் பண்ணுறது மூலமாக நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இது நாங்கள் மருந்தில்லாத மருத்துவம்னு சொல்லுவோம். ஸோ இதை மூட்டை நம்ம சரியாக ப்ராப்பராக அலைன் பண்ணாலே, அதாவது மூட்டை சீர்படுத்துறதுன்னு சொல்கிறது, அது மூலமாகவே நிரந்தரமான தீர்வு கிடச்சிரும். இது பிரச்சனையோட ஆணி வேறு இதுதான். இதை குணப்படுத்துறது மூலமாகவே நிரந்தரமாக தீர்வு கிடச்சிரும். ஒரு சிலருக்கு 3-5 நாளில் குணமாகும். சிலருக்கு ஒரு 7 விசிட் வரைக்கும் கூட தேவைப்படலாம். இப்போது மற்ற சில சிகிச்சை முறைகளும் இருக்குது. சிலர் மூட்டுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்குவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஆயின்மெண்ட்டு, ஆயில் மசாஜ் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மெடிசின்ஸ் எல்லாமே அது சித்தாவாக இருக்கலாம், இல்லை ஆயுர்வேதிக்கு, யுனானி எதாக இருந்தாலும் இருக்கலாம். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே அந்த தற்காலிக தீர்வு தான் கொடுக்கும். இது அந்த மருந்தோட பவர் போனதுக்கப்புறம் திரும்ப வலி வரதான் போகுது. இன்னும் சில பேர் மூட்டில் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்குவாங்க. இது ஆப்ரேஷன் தியேட்டரில் கூப்பிட்டு போய் பேஷண்ட்டுக்கு மூட்டுக்குள்ளே அந்த ஸ்டீராய்டு ஊசி விடுவாங்க. இந்த ஸ்டீராய்டு 3-6 மாதத்துக்கு வலியை குறைக்கும். அப்புறம் திரும்ப வழக்கம் போல் வலி வந்துடும். இந்த ஸ்டீராய்டோட பாதிப்பால் மூட்டோட தேய்மானம் இன்னும் அதிகமாகிடும். ஸோ நிரந்தரமான தீர்வு அப்படின்றது நம்ம கைரோப்ராக்டிக் சிகிச்சையில் தான் இருக்குது. நன்றி.